வெல்கம் டு கோடை சமையல். இன்னைக்கு நம்ம கோடை சமையல்ல ட்ரீ டொமேட்டோ ஃப்ரூட் சட்னி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதன் டொமேட்டோ ட்ரீ. கிரீனா இருக்கிறதெல்லாம் காய், ரெட்டிஸா இருக்கிறதான் பழம். நம்ம ரெட்டிஸா இருக்கிறத பறிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே இருக்க தோல் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால அதை சாப்பிட முடியாது. உள்ளே இருக்கிறத சாப்பிடலாம். இந்த ஃப்ரூட்ஸை அப்படியே சாப்பிடலாம். இன்னைக்கு இந்த ஃப்ரூட்ஸை வச்சு எப்படி சட்னி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ இந்த சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருள் ட்ரீ டொமேட்டோ எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு, தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ஃப்ரூட்ஸோட ஸ்கின்னை ரிமூவ் பண்ணணும். அதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம நெருப்பில் இதை சுற்றலாம். நெருப்பில் நம்ம சுட்டு எடுத்துட்டோம்னா இதோட தோல் ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த பழத்தில் எல்லா பக்கமும் நெருப்பு படுற மாதிரி நம்ம நெருப்பில் காட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்ச நேரம் ஹீட் ஆனோன்னா அந்த தோல் அதுவாகவே ரிமூவ் ஆயிரும். இந்த மாதிரி தோல் எடுத்ததுக்கப்புறம் இது எல்லோ கலரில் இருக்கும். இப்போ நம்ம எல்லா பழத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது உள்ள பார்த்தீங்கன்னா ரெட்டிஸா சின்ன சின்ன சீட்ஸ் இருக்கும். இந்த ஃப்ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹில்ஸ் ஏரியாவில் தான் கிடைக்கும். கொடைக்கானல், ஊட்டி இங்கெல்லாம் அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு கடாய் சூடானதும் அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் கடுகு, உளுந்து போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நம்ம கட் பண்ணி வச்ச ஃப்ரூட்ஸை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். இந்த மாதிரி கரண்டியை வச்சு கொஞ்சம் நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். இது சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எதோட சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு டைம் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா விட்டமின் பி இருக்குது, விட்டமின் சியும் அதிகமாக இருக்குது. இந்த ஃப்ரூட்ஸ் இம்யூனிட்டி லெவலை அதிகமாக்கும். சிம்பிளான டேஸ்டான ட்ரீ டொமேட்டோ சட்னி ரெடி. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.